ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் ஜிஜி சமையலறை. இன்றைக்கி நம்ம ஜிஜி சமையலறையில் ஒரு சூப்பர் ரெசிபி நாங்கள் பார்க்க போகிறோம். கருவேப்பிலை பொடி. இதை நம்ம சூடான சாதத்துக்கும் சூடான தோசைக்கும் இட்லிக்கும் அப்புறம் நம்ம வறுவல் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த வறுவலுக்கும் இதை மேலே தூவி விட்டோம்னா டேஸ்ட்டு அற்புதமாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தவறாமல் வரும். ஸோ இப்போ நான் பாருங்கள், ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலையை எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது உருகுனதுக்கப்புறமா 2 கைப்பிடி அளவுக்கு ஆகும். இதில் நான் நைட்டே தண்ணியில் வாஷ் பண்ணி இந்த மாதிரி உருகி எடுத்து வச்சுக்கோங்க. இதை இந்த மாதிரி ஃபேன் காற்றுலேயே நைட்டுக்கு அப்படியே நல்லா காய போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வெயிலில் காயப்படக்கூடாது. ஸோ இப்போ பாருங்கள், நான் கொத்தமல்லி வரமல்லி 1 ஸ்பூனும் 2 ஸ்பூன் குண்டு உளுந்து இருக்கு இல்லைங்களா, முழு உளுந்து அதை எடுத்துருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்தும் எடுத்துக்கலாம், தோலோட, ரொம்ப சத்துள்ளது. அப்புறம் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் மிளகு, 4 வரமிளகா, உப்பு. பாருங்கள், நான் 1 டேபிள் ஸ்பூன், இந்த ஸ்பூனில் தான் நான் எல்லாமே மெஷர் பண்ணேன். ஸோ இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்து வச்சுருக்க 2 ஸ்பூன் உளுந்து பருப்பும் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பும் ஆயிலில் போட்டு நல்லா வறுத்துக்கிறோம். பாருங்கள், இப்போது வரமல்லி எடுத்து வச்சோம் இல்லைங்களா, கொத்தமல்லி, அது 1 ஸ்பூன் எடுத்து வச்சோம், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் மிளகையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது எல்லாமே நல்லா வறுபடட்டும். இப்போ பாதி வறுத்ததுக்கப்புறமா கலர் சேஞ்ச் ஆனதும் நான் எடுத்து வச்சுருக்க வரமிளகாய், நான் ஆக்சுவலி 4 மிளகாய் எடுத்து வச்சேன். ஸோ ரொம்ப காரமாக இருக்குமே அப்படிங்கிறதுனால நான் 1 மிளகாய் எடுத்துட்டேன். உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாயை ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரொம்ப கலர் டார்க்காக சேஞ்ச் ஆகக்கூடாது. பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து நீட்டாக கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா கருவேப்பிலை, அதை நான் 2 கைப்பிடி அளவுக்கு எனக்கு உருகுனதுக்கப்புறம் கிடச்சிது. ஸோ அதை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணியோடு ஆட் பண்ணிடாதீங்க, மேலே தெரிக்கும், சீக்கிரமாக நம்மளுக்கு வறுபடாது. ஸோ அதனால் நான் சொன்ன மாதிரி நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் பெருங்காயம் இருக்குது இல்லைங்களா, அந்த பெருங்காயம் ஒரு துண்டு, சின்ன துண்டு ஒன்று போட்டிருக்கேன். நீங்கள் பெருங்காய பொடிக்கு பதிலாக பெருங்காயத்தை நீங்கள் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. கருவேப்பிலையும் நல்லா சேர்ந்து வதங்கணும். இந்த கருவேப்பிலை பொடி இப்போ பாருங்கள், நமக்கு இது நல்லா வதங்கலை, இன்னும் நம்ம வறுபடணும். ஸோ இந்த கருவேப்பிலை பொடி நம்ம இட்லிக்கு, தோசைக்கு, ஏன் நம்ம வறுவல் பண்ணுவோம் இல்லைங்களா, அதாவது வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே இது சூப்பரான ஒரு பொடியாக இருக்கும். இந்த வறுத்ததுக்கப்புறமா அது மேலே நம்ம தூவி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூடான சாதத்தில் நெய் ஊற்றியோ இல்லை நல்லெண்ணெய் ஊற்றியோ குழந்தைங்களுக்கும் பிசைஞ்சு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நம்மளுக்கு வதங்கிடுச்சு. இப்போ லாஸ்ட் ஸ்டேஜில் நான் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன், கல்லுப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டதுக்கப்புறம் கூட மஞ்சத்தூளும் கல்லுப்பும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போவே ஆட் பண்ணிட்டேன். ஸோ இதை ஒரு தட்டுக்கு நம்ம போட்டு ஆற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆறுனதுக்கப்புறமா நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். உங்களுக்கு சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இப்போ நான் ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதை தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்றாமல் நம்ம பவுடரை அரைச்சிட்டு வந்துக்கணும். உங்களுக்கு குறகுறப்பாக வேணுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. நான் கொஞ்சம் நைஸாக அரைச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு நான் நைஸாக அரைச்சிருக்கேன். ஸோ இது சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய கறிவேப்பிலை பொடி ரெடி ஆகிடுச்சு. நம்ம சாதத்தில் குழம்புல போட்டோன்னா குழந்தைங்க ஏன் நாமளே கருவேப்பிலையெல்லாம் எடுத்து வச்சுடுவோம். ஸோ நம்மளுக்கு கருவேப்பிலையோட ஸ்ட்ரென்த்தும் நமக்கு வேணும். ஸோ அதுக்காகத்தான் நான் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணியிருக்கேன். மறக்காமல் நமக்கு கருவேப்பிலையெல்லாம் மிச்சமாகும்போது இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you for watching.